ஹாப்பி மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி வந்து ஹோட்டல் டோரில் ஒரு எனர்ஜி சுவிட்ச் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மகேந்திரா சார். ஸோ பார்த்தீங்கன்னா அதை போட்ட ஹோட்டல் டோர்லாம் ஸோ இது சும்மா அப்படி திறக்காது. Now we have to flash the car here. The moment we flash, the door opens. உள்ளே திறந்தோம் அப்படின்னா பார்த்தா எல்லாமே சுவிட்ச் ஆஃப். எவ்ரிதிங் இஸ் சுவிட்ச் ஆஃப். ஏசி எல்லாமே. இங்கே ஒரு ஐட்டம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்து எனர்ஜி சேவர் சுவிட்ச். ஸோ இந்த கார்டை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணோம் அப்படின்னா திஸ் வில் ஆக்டிவேட் தி பவர் இன்சைட். Now if you see, lights are on, AC is on. Now we can start controlling everything. Okay. So this saves. கிளைண்ட் வந்தாங்க அப்படின்னா கார்டு சொல்லிவிட்டு அப்படியே போயிட்டு வந்தாங்கன்னா ஏசி வேஸ்ட் ஆகும், பவர் வேஸ்ட் ஆகும். ஸோ இந்த ரூம் இந்த டேகை எடுத்துட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப்டர் சம் டிலே பவர் கட் ஆஃப் ஆகிடும். ஸோ எவ்ரி ஹோட்டல் திஸ் இஸ் எ மஸ்ட் சிஸ்டம் சொல்லுவேன் நான் ஆக்சுவலாக. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிளைண்ட்ஸ் வந்து பவரை மிஸ்யூஸ் பண்ணாமல் எல்லாமே ஆஃப் ஆகிற மாதிரி பண்ணோம். ஸோ தேர் இஸ் எ டிலே இயர். ஸோ ஐ திங்க் ப்ராபப்ளி ஒரு 30 seconds டிலே கழிச்சு the lights will turn off. So think smart hotel, think GVR groups. In the energy switch show, the lock compulsory. Now the light is off. Thank you. Bye bye.